இனிமையான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறோம். இது வந்து நம்ம வந்து ஆன்லைனில் புக் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு கடையில் போய் புக் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து கவுண்டரில், அதாவது ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணக்கூடிய நேரில் கவுண்டரில் போய் புக் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி புக் பண்ணாலும் அது வந்து கேன்சல் ஆச்சு அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து கேன்சல் பண்ணாலும் சரி, இதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்து ஆட்டோ கேன்சல் ஆனாலும் சரி, இந்த மாதிரி கேன்சல் ஆச்சுன்னா அது வந்து எந்த விதத்தில் நமக்கு வந்து பணம் ரிட்டர்ன் கிடைக்கும், எந்த அக்கௌண்ட்டுக்கு நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும், இல்லைனா கையில் வாங்கிக்கலாமா, இந்த மாதிரி முழு டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க வரோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். ஓகேவா? இப்போ அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடை, அதாவது இதே மாதிரி கடையில் புக் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தால், நீங்கள் வந்து எப்போவுமே கடையில் தான் ஆன்லைனில் தான் புக் பண்ணுறீங்க. ஆனால் உங்கள்கிட்ட அந்த அக்கௌண்ட்லாம் கிடையாது, ஐஆர்சிடிசி அக்கௌண்ட் கிடையாது. அப்போ ஒரு கடைக்கு போய் நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க அப்படி சொல்லி வச்சுக்கிடுவோமே. அப்போது இந்த மாதிரி ஒரு கடைக்கு போய் புக் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த பணத்தை நம்ம வந்து எப்படி வாங்குறது அப்படின்னா, இப்போ வந்து இவர்கிட்ட ஒரு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு ஐயோ துரதிர்ஷ்டவசமாக நம்மளால் போக முடியல, கேன்சல் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறோம். அப்படி கேன்சல் பண்ணும்போது இவர் வந்து ஒரு ஏஜெண்ட்டாக இருந்தால், இப்போ வந்து அந்த கடைக்காரர் ஒரு ஏஜெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து பணம் வந்து உடனே ரிட்டர்ன் கிடைக்கும். அவர் ஏஜெண்ட் இல்லை, ஏஜெண்ட் ஐடி வாங்கி வைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த பணத்தை பெறுறதுக்கு வாய்ப்புகளை வந்து ஒரு வீக்கு எடுத்தாகணும். அதாவது 1 வாரம் கழித்து தான் அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்கும். அவங்க அதை உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டு அவங்களோட கேன்சலேஷன் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு 30 ரூபா 20 ரூபா பிடிச்சிட்டு தருவாங்கன்னு, அது ஒவ்வொரு கடைக்காரங்களை பொறுத்து. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து புக் பண்ணக்கூடிய விதமும் இருக்குது. இவர் வந்து ஏஜெண்ட்டாக இருந்தால் எப்படி புக் பண்ணாலும் நம்ம கேன்சல் பண்ணுனா உடனே கிடச்சிடும். அவர் ஏஜெண்ட்டாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் யூபிஐ கியூஆரில் புக் பண்ணால் 2 டேஸில் உங்களுக்கு பணம் ரிட்டர்ன் கிடச்சிடும். அப்போது இந்த மாதிரி கடையில் நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அவங்க வந்து இத்தனை நாள் கழித்து வாங்க, உங்களுக்கு பணத்தை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற விதத்தில் நீங்கள் வந்து போய் வாங்கிக்கலாம். இதுவே நீங்களும் அதே தான், நீங்களும் ஒரு ஐஆர்சிடிசி ஐடி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் இதே மாதிரி உங்களோட மொபைல்லையே நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா, மொபைலில் புக் பண்ணாலுமே உங்களுக்கும் அதே ப்ரொசீஜர் தான். 1 வாரம் கூட ஆகலாம். நீங்கள் புக் பண்ணக்கூடிய விதத்தை வருது, டெபிட் கார்டு கிரெடிட் அப்படிலாம் போட்டு புக் பண்ணிங்க அப்படின்னா 1 வாரம் கண்டிப்பாக இழுத்துடும், 1 வாரம் கூட இழுக்கும். அது மட்டும் இல்லாமல் நெட் பேங்கிங்கில் புக் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும், யூபிஐ ஐடி இல்லைனா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். அப்போது ஒவ்வொரு டைப் ஆஃப் புக்கிங்க்கும் ஒவ்வொரு நாட்களை இழுக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கவுண்டரில் போய் நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க. இப்போ இந்த மாதிரி கவுண்டரில் போய் புக் பண்ணுறீங்க, உங்களால் பயணம் செய்ய முடியவில்லை, ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் அங்கே போய் ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி கேன்சல் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கணும், ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி போய் கேன்சல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து பணத்தை எப்போ தருவாங்க அப்படி சொல்லலாம், உடனே ரிட்டர்ன் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு, கவுண்டர்லேயே போய் புக் பண்ணிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்து ஆட்டோ கேன்சல் ஆச்சுன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மொபைல் நம்பர், அதாவது நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க, எனக்கு இந்த மொபைல் நம்பரை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், ஆட்டோ கேன்சல் ஆகிட்டு நீங்கள் கவுண்டரில் போய் பணத்தை வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது கவுண்டரில் புக் பண்ணால் இந்த மாதிரி கிடைக்கும், கடையில் புக் பண்ணால் இந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். யார் ஐடியில் இருந்து யார் பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து அந்த பணம் போகிறதோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் ரிட்டர்ன் வரும். ஆனால் அது வரக்கூடிய நாட்களை பொறுத்து மாறுபடும். ஒரு சில பேமெண்ட்டை பொறுத்து, நம்ம கொடுக்கக்கூடிய பேமெண்ட்டை பொறுத்து அதோட நாட்கள் வந்து மாறுபடும். இப்போ வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவே நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போய் கவுண்டரில் புக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சடன் கேன்சல் சடன் ரிட்டர்ன் ரீஃபண்ட் பணம் அப்படிங்கிறத வாங்கிக்கலாம். கடையில் நீங்கள் ஒரு ஏஜெண்ட்டை போனீங்கன்னா கூட ஏஜெண்ட் வந்து ஏஜெண்ட் ஐடி வச்சு க்ரியேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பணம் உடனே தர முடியும். அவர் வந்து நார்மல் ஐடி, அதாவது ஐஆர்சிடிசியில் நார்மல் ஐடி இருக்குது, ஏஜெண்ட் ஐடி இருக்குது. இந்த மாதிரி நார்மல் ஐடியில் வந்து ஐஆர்சிடிசியில் உங்களுக்கு வந்து புக் பண்ணியிருந்தாங்கன்னா வித்தின் 1 வீக் நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுவும் அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான், கடைக்காரங்க அக்கௌண்ட்டுக்கு தான் ரிட்டர்ன் வரும். நீங்கள் அவங்ககிட்ட போய் தான் வாங்கணும். நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். ஓகே, இப்போ வந்து புரிஞ்சுருக்கணுங்க. இதுக்கு மேலே சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.